வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குர்குரே சாட் மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து குர்குரே நான் வந்து எடுத்திருக்கேன், நீங்களும் குர்குரே எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து 2 பேக்கெட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தனை பேக்கெட்ஸ் வேணுமோ அத்தனை பேக்கெட்ஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நாங்கள் வந்து 2 பேக்கெட்ஸ் தான் பண்ணினோம். ஸோ உங்களுக்கு எத்தனை பேக்கெட்ஸ் வேணுமோ அத்தனை பேக்கெட்ஸ் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா குர்குரே வந்து நல்லா உடச்சி போட்டாச்சு. நான் ஒரு பேக்கெட் போடுறதா காமிச்சிட்டேன், அடுத்து இன்னொரு பேக்கெட்டுமே நாங்கள் போட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து வெங்காயம் போடணும். ஸோ வெங்காயம் வந்து நல்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப பெருசாக நறுக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஸோ உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ ஃபுல்லாக வெங்காயமே நாங்கள் போட்டாச்சு. நாங்கள் 2 பேக்கெட் குர்குரேக்கு 1 வெங்காயம் போட்டோம். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தக்காளி உங்களுக்கு வேண்டாம் மட்டும் போட்டுக்கோங்க, லேட்டாக வேண்டாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகா கொஞ்சமாக, ரொம்ப உங்களுக்கு வரப்பு வேணுன்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இல்லைட்டா கொஞ்சம் லைட்டாக இருந்தால் போதும்னா நீங்கள் வந்து இந்த நாங்கள் போட்ட மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு எலுமிச்சைப்பழம். ஸோ எலுமிச்சைப்பழத்தை கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கோங்க, ரொம்ப புழிஞ்சிடாதீங்க, அப்புறம் ரொம்ப புளிப்பாயிடும். ஸோ ஏற்கனவே உங்களுக்கு புளிப்பாக தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வேணா மட்டும் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ எலுமிச்சைப்பழத்தை நாங்கள் நல்லா புழிஞ்சு வச்சு, உங்களுக்கு எலுமிச்சைப்பழமே வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா போட்டுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா வத்தப்பொடி, அடுத்து பெப்பர், அடுத்து கொஞ்சமாக உப்பு, பெப்பர் பவுடர் அது. ஸோ இது வந்து உப்பு. ஸோ அடுத்து வந்து சாட் மசாலா போடுறேன். ஸோ உங்களுக்கு சாட் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கரம் மசாலா இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சாஸ். ஸோ சாஸ் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு சாஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்குன்னா வந்து அது ஒரு டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ சாஸ் கொஞ்சம் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும், ஏன்னா வந்து இந்த சாஸ் வந்து ஒரே இடத்துல ஒட்டி இருக்கும். அது இல்லாமல் இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகாது. ஸோ அதுக்காண்டி தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து வித்தவுட் குக்கிங் தான். ஸோ உங்கள்கிட்ட குர்குரே இந்த மாதிரி வெங்காயம் எல்லாமே விட்டது எல்லாமே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் தான். இந்த குர்குரே மட்டும் வாங்கி அழகாக பண்ணி சாப்பிட்லாம். அண்டு நீங்கள் வந்து ஒயாமையும் பண்ணி சாப்பிடக்கூடாது, ஏன்னா வீட்டில் அம்மா அப்பா கண்டிப்பாக திட்டுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்போவாவது உங்களுக்கு ஒரு வேளை ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எப்போவாவது ஒரு தடவை பண்ணி சாப்பிடுங்க. நாங்களாம் எப்போ பார்த்தாலும் வந்து சாப்பிட மாட்டோம், எப்போவாவது ஒரு தடவை தான் பண்ணி சாப்பிடுவோம். ஸோ அம்மாட்ட திட்டு வாங்காதீங்க, தயவுசெய்து எப்போவாவது ஒரு தடவை பண்ணி சாப்பிடுங்க. ஸோ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கொட்டிக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து பிளேட்டில் வச்சாச்சு. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ சிஎன் பாய். வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஒரு நல்ல சப்போர்ட் கொடுங்க, உங்களுக்கான நல்ல வீடியோஸ்லாம் நான் கண்டிப்பாக போடுவேன். ஸோ உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ தேங்க்யூ சிஎன் பாய்.